அந்த இரவு என் இவழம் மட்டும் விழித்திருந்தது. உலகம் முழுவதும் அமைதியில் உறங்கிய போதும் நினைவுகை மட்டும் என் கண்களில் விடியலை தேடிக் கொண்டிருந்தன. காலம் பல கதைகளை மாற்றிவிட்டது. மரங்கள் வளர்ந்தன, ஆறுகள் தொடர்ந்து ஓடின, பூக்கள் மீண்டும் மலர்ந்தன. ஆனால் என் மனதில் ஒரு பருவம் மட்டும் இன்னும் முடிவடையவில்லை. விடியற் காலையின் முதல் ஒளிக்கதிரின் முகத்தை தொட்டது. அந்த வெப்பத்தில் ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என் இதயம் முதலில் தேடியது உன் நினைவைத்தான். நாம் சேர்ந்து ரசித்த அந்த மாலை வானம் இன்றும் அதே நிறத்தில் மறைகிறது. அந்த நிறங்களை பார்த்தாலே என் கண்களில் சொல்லாத கண்ணீர் மெல்ல பிறக்கிறது. காற்று என் அருகே வந்து ஏயோ சொல்லிவிட்டு சென்றது. அதன் மொழி புரியவில்லை, ஆனால் அதன் மென்மையான தொடுதலில் ஒரு பழைய அன்பின் வெப்பம் இருந்தது. கடற்கரையின் நரைமுள் ஒவ்வொன்றும் கரையை முத்தமிட்டு திரும்பிச் சென்றன. அதை பார்த்த போது என் மனம் சொன்னது, சில அன்புகள் நம் வாழ்க்கையை தொட்டு செல்வதற்காகவே, நம்மோடு வாழ்வதற்காகல்ல. நிலவு ரேகை ஒளியை பூமி முழுவதும் பரப்பியது. அந்த ஒளியில் என் நிழல் மட்டும் தனியாக நடந்தது. ஆனால் என் இதயம் என்றும் இறந்து திரிகளின் நினைவோடு வாழ்ந்தது. நான் உன்னை மறக்க முயற்சிக்கவில்லை. மறந்தியான நினைவுகள் அழிக்கப்படுவதில்லை. அவை இதயத்தின் அமைதியில் மெதுவாக சுவாசிக்கின்றன. ஒரு மழை துளி என் உள்ளங்கையில் விழுந்தது. அடை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். அந்த ஒரு துளியைப் போலவே நம் காதலின் கடைசி நினைவையும் என் உயிரில் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். இன்று நான் சிரிக்கிறேன், ஆனால் அந்த சிரிப்பின் ஆழத்தில் ஒரு அமைதியான ஏக்கம் இருக்கிறது. அதை யாரும் பார்க்க முடியாது. என் இதயம் மட்டும் அதை தினமும் உணர்கிறது. மாலை வந்தால் வானம் சிவக்கிறது. இரவு வந்தால் நிலவு சிரிக்கிறது. விடியல் வந்தால் பறவைகள் பாடுகின்றன. உலகம் தொடர்ந்து வாழ்கிறது, நானும் வாழ்கிறேன். ஆனால் என் உள்ளத்தின் ஒரு சிறிய மூலையில் ஒரு பழைய மெலடி என்றும் இருக்கிறது. அந்த மெலடி யாருடைய பெயரையும் உச்சரிக்காது, யாருடைய முகத்தையும் அது ஒரு உண்மையான அன்பு. மையத்தை குட்டால் அது காலத்தை தாண்டி நினைவாக வாழும் என்ற உண்மையை மட்டும் மெதுவாக பாடுகிறது. ஒரு நாள் இந்த பாடலை யாராவது கேட்டால் அவர்கள் சோகத்தை மட்டும் கேட்க வேண்டாம். அன்பு எவ்வளவான ஆழமான
கடைசி துடிப்பு வரை இதயத்தில் மெதுவாக ஒலித்துக் கொண்டே இருக்கும். மழை நின்ற பிறகும் மண்ணின் மனம் நீங்கவில்லை. நீ சென்ற பிறகும் என் மனம் உன்னை மறக்கவில்லை. காலும் 1000 கதவுகளை திறந்தாலும் என் இதயம் திறக்கும் ஒரே கதவு உன் நினைவுகளுக்கே. விடியற் காலையின் ஒளி மெதுவாக என் அறையை நிரப்பியது. அந்த ஒளி என் கண்களை திறந்தது. ஆனால் என் உள்ளத்தின் இருளை மட்டும் அது மாற்றவில்லை. அந்த இருட்டுக்கத்தின் நிறமல்ல, உன்னை இழந்த அமைதியின் நிறம். நாம் சேர்ந்து ரசித்த அந்த நிலவானம் இன்றும் அதே போல விரிந்திருக்கிறது. மேலகந்து செல்கின்றன பாவைகள் பாடுகின்றன, உலகம் சிரிக்கிறது. மட்டும் அந்த சிரிப்பின் நடுவே உன் மௌனத்தை கேட்கிறேன். ஒரு மழைத்துளி என் உள்ளங்கள் விழுந்தது. அதை பார்த்த போது நீ சொன்ன கடைசி வார்த்தைகள் மீண்டும் என் மனதில் ஒலித்தன. அந்த வார்த்தைகள் இன்று காற்றில் கரைந்திருந்தாலும் அவற்றின் அர்த்தம் மட்டும் என் உயிரில் இன்னும் வாழ்கிறது. கடற்கரையின் மணலில் என் காலடிகள் பதிந்தன. அடுத்த அலை வந்து அவற்றை அழித்துச் சென்றது. அப்போது புரிந்தது, சில சந்திப்புகள் காலத்தில் மறைந்தாலும் அவை இல்லத்தே என்றும் அழியாது. இரவு வந்ததும் நிலமழை என் ஜன்னலை தேடுகிறது. அதன் ஒளியில் என் கண்கள் ஒரு பழைய முகத்தை தேடுகின்றன. அந்த முகம் வரவில்லை, ஆனால் நினைவுகள் மட்டும் ஒவ்வொரு இரவும் தவறா வந்து வெங்கி செல்கின்றன. நான் இப்போது கண்ணீரை மறைப்பதில்லை, அது தோல்வி அல்ல, ஒரு காலத்தில் முழு மனதுடன் அன்பு செய்ததற்கான அமைதியான சாட்சி. தென்றல் பூக்களின் மனத்தை என்னிடம் கொண்டு வந்தது. அந்த மனத்தில் ஒரு இணை பருவம் மறைந்து கிடந்தது. அந்த பருவம் திரும்பி வராது, ஆனால் அதன் வாசனை என்றும் என் உயிரோடு இருக்கும். உலகம் என்னை முன்னே நடக்க சொல்கிறது, நானும் நடக்கிறேன். ஆனால் என் இதயத்தின் ஒரு சிறிய மூலையில் ஒரு பழைய மெலடி இன்னும் மிதமிக் கொண்டே இருக்கிறது. அது யாருடைய பெயரையும் சொல்லாது, யாரையும் தேடாது, யாரையும் குறை கூறாது. அது அன்பு என்ற உணர்வு ஒரு முறை உன் மாமியாக மலர்ந்தால் அது நினைவாக மாறினாலும் அடிவதில்லை என்பதில் மட்டும்
மெதுவாக பாடுகிறது. ஒரு நாள் மீண்டும் மழகரும், மீண்டும் பூக்கள் மலரும், மீண்டும் காற்று பாடும் அந்த நாளில் இளரையும் கண்டு இனி ஓடல்ல புண்ணியாமையோலொடந்த நினைவுகளே உலகும். ஏனெனில் உண்மையான காதல் சேர்ந்து வாழ்ந்த நாட்களால் அளவிடப்படுவதில்லை. பிரிந்த பிறகும் இதயத்தில் வாழும் அந்த அமைதியான உணர்வால் தான் அதன் ஆழம் புரிகிறது. அந்த உணவு இன்று ஒரு பாடலாக, நாளை ஒரு நினைவாக, என்றென் மூச்சின் இசையாக, என் இதயத்தின் துடிப்பாக, மழை வாசனையாக